Hi friends, welcome to Sarsu Common Cooking channel. நல்ல ஒரு ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப டேஸ்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாக மட்டும் எடுத்துக்காமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், மதியம் லஞ்சுக்கும் கிட்ஸுக்கு கூட செஞ்சு கொடுத்துடலாம், நல்லாவே சாப்பிடுவாங்க. இது மெயினாக பார்த்திங்கன்னா டயட் இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது வயிறு பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஃபஸ்ட்டு லைக் கொடுங்க. இப்போ தான் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததான் இப்போ காலிஃப்ளவர் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பூவில் ஒரு பாதி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். கேரட் துருவணும், அதில் ஒரு பெரிய இந்த மாதிரி பெரிய பல் இருக்கும் இல்லையா, அதில் துருவி எடுத்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரையும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த பூ மட்டும் துருவி எடுத்துக்கோங்க, அந்த கீழே இருக்க தண்டு அது வேணாம். இப்போது ஒரு மிக்சரில் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொரகொரப்பாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இப்போ ஒரு பவுலில் நம்ம துருவின காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் சேர்த்த பிறகு அரைச்செடுத்த பட்டாணி பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு நான் துருவி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு துருவிட்டு தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் எதுவுமே சேர்த்தாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வடை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததான் இப்போ ஒரு மீடியம் சைஸு நல்லா மாவு எடுத்து நல்லா ஒரு பால் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு கையில் நம்ம தட்டி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப பெரிய ரவுண்டாக இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல ஒரு 4-5 டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக தோசைக்கல் காஞ்சதும் இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டி சேர்த்துட வேண்டியதான். எல்லாத்தையும் இதே போல் தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ லைட்டாக செவந்து வரட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக செவந்து வந்ததும் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்ல நான் போட்டிருக்கேன். நம்ம மீன் பொரிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது லைட்டாக வேகட்டும். இடையில ஒரு வாட்டி நான் திருப்பி போட்டுக்கிட்டேன். இப்போது இன்னொரு வாட்டி திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். கண்டிப்பாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ மேலே வந்து நல்லா முறுமுறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், 2 பக்கம் ஈவனாக நல்லா வெந்த பிறகு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிலாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கிட்ஸுக்கு நல்லா குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேரட் கூட நீங்கள் சேர்ந்து இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.